நைட்டு பயங்கரமா இருமுறை, எனக்கு அடி வயித்துல இருந்து இருமல் வருது, தொண்டை அப்படியே அறுக்கிற மாதிரி இருமல் வருது. இதுக்கு ஒரு சிம்பிள் ரெமெடி நான் ஒன்னு சொல்லட்டுமா? இது எனக்கு மட்டும் இல்ல, நிறைய பேஷண்ட்ஸ்க்கு ஒர்க் ஆச்சு. எனக்குமே அந்த இருமல் இப்பதான் கொஞ்சம் செட்டில் ஆயிருக்கு. ஒன்ஸ் தான் இந்த ரெமெடி நான் யூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நத்திங் பட் ஹனி வாட்டர். ஒரு நார்மலா ரொம்ப கொதிக்கிற தண்ணியும் இல்லாம ரொம்ப வெதுவெதுப்பான தண்ணியும் இல்லாம ரெண்டு கெட்டான ஒரு தண்ணி இருக்கும். நமக்கு வந்துட்டு கொஞ்சம் சூடா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த தண்ணியில ஒரு ஃபுல் டீஸ்பூன் சுத்தமான தேன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சூட்ல நீங்க குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இருமல் வந்துட்டு ஸ்விட்ச் போட்ட மாதிரி நிக்குது. இது நிறைய பேஷண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்க எல்லாம் இந்த ஒரு டிப் அவ்வளோ நல்லா வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு இந்த ட்ரைனஸ்னால, இன்டைஜஷன்னால, இல்லைன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன்னாலையும் உங்களுக்கு இந்த காஃப் வந்தாலும் இது நல்லாவே உங்களுக்கு கேட்கும். இது உங்களோட